நம்ம உடல் நல்லா இருக்கா? இல்லையான்றத பத்தி அதுவே சிக்னல் குடுத்துரும். அத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். அது என்ன சிக்னல் குடுக்குதுன்றத வாங்க பார்க்கலாம். அடிக்கடி கொட்டாய் விடுறீங்களா? ஆக்ஸிஜன் குறைவா இருக்குன்னு அர்த்தம். அதிகமா வாய் துர்நாற்றமா இருக்கா? வயிற்று தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். காதுல ரீங்காரம் கேக்குதா? அதிகமா ரத்த அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். அதிகமா முடி உதிருதா? இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். கால்கள் வீக்கமா இருக்கா? இதய, கிட்னி குறைபாடா இருக்கலாம். விரல்கள் மரத்து போகுதா? வைட்டமின் பி12 குறைபாடா இருக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம அததுக்குரிய வைட்டமின்ஸ நம்ம அதிகமா எடுத்துக்கணும். தேங்க் யூ. நெறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.